வணக்கம். அனைவரும் செடிகளை வளர்ப்போம். நம்ம தோட்டத்தில் வந்து ஆடு வளர்க்க ஆரம்பித்து 4 மாதம் ஆகுது. நம்ம இந்த வீடியோவில் 4 மாதமாக என்னெல்லாம் பண்ணோம், எப்படி இந்த ஆட்டுக்குடல் அமைச்சதுலேருந்து ஆடு வாங்கினதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுதான் வந்து நம்மளோட ஆட்டுக்குடல். இது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, சிம்பிளாக இருக்குது. இதை பற்றின இது எப்படி போட்டோம் அப்படிங்கிற வீடியோ வந்து ஏற்கனவே வந்து நான் போன மாதம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து பாருங்கள். இந்த ஷெட்டு வந்து ஒரு 72 ஸ்கொயர் ஃபீட்டு. அதனால் ஒரு 7 ஆடு 8 ஆடு வந்து நான் தாராளமாக வந்து நம்ம இதில் கட்டலாம். அப்புறம் வந்து நாய் தொல்லை வந்து ரொம்ப இருக்குது. அதனால தான் வந்து நம்ம சுற்றியெல்லாம் கல்லை வச்சு கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து ஆடுகளோட பாதுகாப்புக்காக அந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஆடுகள்லாம் வந்து எப்படி ஒரே நேரத்தில் வந்து நம்ம இதெல்லாம் வாங்கலை. எல்லா ஆடும் வந்து ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு மாதிரி வாங்கினது. ஒவ்வொரு ஆட்டுக்கும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு கதை இருக்குது. அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வந்து ஒரு தாயாடு 2 குட்டி ஆடு வாங்கினோம். அந்த குட்டி வந்து நம்ம வாங்கினது, அந்த தாயாடும் குட்டியாடும் வாங்கினது வந்து பிப்ரவரி மாதமே வாங்கியாச்சு. வாங்குறப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த ஆட்டுக்குடல்லாம் இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணேன்னா, நான் வந்து ஒரு இதில் தான் தனியாக ஒரு சின்ன ரூம், அதாவது ஒரு ரெஸ்ட் ரூமில் யூஸ் பண்ணாத ரெஸ்ட் ரூமில் தான் வந்து அதை அடைச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு சில காரணங்களால் வந்து அந்த தாயாடு வந்து நம்மக்கிட்ட இல்லை, அது வந்து இறந்துருச்சு. அதோட குட்டிகள் வந்து இப்போ பார்க்குறீங்களே, இது வந்து வாங்கி ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி குட்டியாக இருந்துச்சு. அந்த குட்டியை வந்து நம்ம டெய்லி அதுக்கு நல்லா பக்குவம் பார்த்து மேய்ச்சி நம்ம வந்து ஒரு மாதம் 2 மாதம் நல்லா வளர்த்து, அதுக்கப்புறம் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, ஆடு கொஞ்சம் நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து இந்த தாயாடும் அதுக்கப்புறம் ஒரு குட்டி. இது வந்து நம்ம நரிக்கல்பட்டி, இங்கே பக்கத்தில் பழனிக்கும் உடம்புப்பேட்டைக்கும் கொஞ்சம் பக்கத்தில் நடுவில் இருக்குது. அந்த நரிக்கல்பட்டி சந்தையில் நானும் எங்கள் மாமா 2 பேரும் போனோம். போயிட்டு அந்த நரிக்கல்பட்டி சந்தையில் இந்த தாயாடு குட்டி இது வந்து அங்கே வாங்கினோம். இந்த மாதிரி வந்து நம்ம ஆடை வந்து ஒன்றொன்னா வாங்கி சேர்த்தது. இப்போ இந்த ஆட்டுக்கெல்லாம் வந்து ஒரு 3 ஆட்டுக்கு வந்து பேர் இருக்குது. அந்த பேர் வச்சு தான் நம்ம கூப்பிடுறது. இந்த ஆடுகள் வந்து நம்ம பேர் வச்சு நல்லா கொஞ்சம் நம்ம பழகிறனால இதையும் வந்து நம்ம ஒரு இதுலேருந்து கறியோ இல்லை பிஸ்னஸாக நம்ம பார்க்காம, இது மெயினாக வந்து நம்ம எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா, இதுலேருந்து கிடைக்கிற ஆட்டு புழுக்கைக்காக தான் வந்து மெயினாக வளர்க்குறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை போடுற குட்டி, அந்த லாப கணக்குக்காக வந்து நம்ம இந்த ஆடை வாங்கலை. இது எல்லாமே வந்து இந்த ஆட்டு புழுக்கை. ஏன்னா நம்ம நம்ம இதே வந்து செடி வளர்க்குறது தான். இப்போ நம்ம சேனலில் போடுற ரெகுலராக வந்து கோழி இதை பற்றின போடுற, இந்த ஆடை பற்றின போடுற வீடியோனால எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நம்ம வந்து தோட்டத்தில் செடியோ இல்லை மற்றதெல்லாம் வந்து எதுவும் வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. நம்மளோட மெயின் இது வந்து ஆடு இப்போ வாங்கியிருக்கிறதுக்கு ஆட்டு புழுக்கை தான் வந்து நமக்கு தேவை. அதனால தான் வந்து மெயினாக இந்த ஆடுகள்லாம் வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்குது. இப்போ வந்து இந்த ஆட்டு ஷெட்டில் பார்த்திங்கன்னா, ஷெட்டில் வந்து இந்த தாயாடு இருக்குல்ல, இந்த பெரிய ஆடும் அந்த இது கெடா குட்டி, அது 2 மட்டும் கட்டி போட்டிருப்பேன். ஏன்னா இது வந்து மற்றதெல்லாம் போய் முட்டும், இந்த பெரிய தாயாடு. அப்புறம் அந்த கெடா வந்து மற்ற ஆடுகளை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த காரணத்தினால இது 2 வந்து உள்ளுக்குள்ளேயே கட்டி போட்டிருப்போம். இப்போ இந்த ஆடெல்லாம் எப்படின்னா, காலையில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கழுத்தில் கட்டிடுவேன், கயிறு கட்டி ஆட்டை வந்து மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போகிறது. இந்த கயிறெல்லாம் இங்கே தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஒவ்வொரு ஆட்டுக்கு வந்து அதோட இதை பொறுத்து, கழுத்தோட அளவை பொறுத்து இந்த கயிறெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம இப்படியே விட்டோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் நம்ம தோட்டத்தையும் வந்து ஒரே நாளில் எம்டி பண்ணிடுவோம். பக்கத்து தோட்டத்துலையும் போச்சுன்னா நம்ம வீண் பிரச்சனை தான் வரும். அதனால் வந்து நம்ம இந்த கயிறை போட்டு நல்லா கட்டி தான் நம்ம மேய்ச்சலுக்கே வந்து கூட்டிகிட்டு போகிறது. இந்த கயிறை போட்டு கட்டுறோம் பார்த்தீங்களா, இது மட்டும் கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு, சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஆனால் நம்ம ஒன்ஸ் கட்டி பழகிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து அடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆகும் இந்த கயிறை எல்லாட்டும் கட்டுறதுக்கு. கட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே போய் அப்படியே கொஞ்சம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நம்ம அப்படியே மேய்ச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கயிற்றெல்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு கம்பியோடு தான் இந்த கயிறு இருக்குது. அந்த இரும்பு கம்பியை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நிலத்தில் போட்டு அடித்து விட்டுறோம். அப்புறம் ஆடு வந்து ஒரு ஹாஃப் டேக்கு வந்து ஒரு பாதி நாளைக்கு வந்து அந்த இடத்துலையும் மேய்ஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மதியம் போய் நம்ம திரும்ப இடத்த வந்து மாற்றி விடுவோம். ஆடு வந்து நம்ம வளர்க்குறப்ப கொஞ்சம் ரொம்ப சேட்டை பண்ணும். இந்த மாதிரி இப்போ குளிக்கலலாம் இப்படி போயிடுச்சுன்னா நம்ம அதை எடுத்து அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இல்லாட்டி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக குளிக்குள்ளேயே இருக்கும். இப்போ காற்றடிக்கிறனால வந்து அவ்வளோவா சத்தமும் கேட்காது.
அப்புறம் வந்து தென்னங்கன்று நம்ம வச்சுருக்கோம். இந்த தென்னங்கன்று பாருங்கள், ஃபுல்லாக கடிச்சு ஆடு வந்து கடிச்சு வச்சுருக்கு. அது வந்து ஒரு சவால் தான். ஏன்னா நம்ம செடிக்கு உரத்துக்காக தான் நம்ம ஆடே வந்து வளர்க்குறோம். ஆனால் இது வந்து செடியவே வந்து நல்லா மேய்ஞ்சு எடுத்துரும். இப்போ ஓப்பனாக ஃப்ரீயாக விடுறது வந்து ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் காலையில் நம்ம அதை இது பண்ணி ஷெட்லேருந்து எடுத்துகிட்டு வரவும் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து கொஞ்சம் ஒரு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் விட்டுருவோம். அது எங்கெங்கெல்லாம் பச்சையாக இருக்கோ, இப்போ வந்து நம்ம செடிக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் தண்ணி ஊற்றுறோமோ அந்த இடம் பச்சையாக இருக்குது. அதனால் ஆடுகள்லாம் அங்கே கொஞ்சம் அப்படியே இது பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம். வெள்ளாடு தான் வந்து ரொம்ப சேட்டை பண்ணும். ஏன்னா நம்ம தென்னங்கன்று இதெல்லாம் போய் கடிக்கும். செம்மறி ஆடுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம தோட்டம் இல்லாமல் இப்போ ரோட் சைடும் வந்து இந்த மாதிரி புதர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுலேயும் வந்து நல்லா அது பிடிச்ச இலத்தலைகளை நல்லா மேய்ஞ்சு சாப்பிடும். இதில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து இப்போ முள்ளெல்லாம் ரொம்ப ஒரு இன்ச்சுக்கெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கும். அந்த முள்ளுக்கு இடையில இருக்க இலையோ காயோ பூ எதுனாலும் சரி, ஆடு வந்து அப்படியே ஒரு இது கூட யோசிக்காமல் அது வாட்டுக்கு தின்னுட்டுருக்கும். ஆடு வந்து 2 நேரத்தில் வந்து நல்லா எக்ஸ்பிரஸ் வேகத்தில் திங்கும். வந்து நம்ம காலையில் அவுத்து விட்றோம்ல அந்த டைமில் இப்போ பார்த்திங்கன்னா டப்புன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து இருட்டுற நேரம், சூரியன் மறைகிற நேரம் பார்த்தோன்னா அப்பயும் வந்து நல்லா வேகமாக சாப்பிடும். இப்போ இந்த செம்மறி ஆடு குட்டி இருக்குல்ல, இந்த செம்மறி ஆடு குட்டி இப்போ ஓடிக்கிட்டு இது வந்து நம்ம வாங்கி ஒரு 4 நாள் தான் ஆகுது. 3800 வாங்கினேன். இது வந்து பொட்டைக்குட்டி. இப்போ வந்து நம்ம அந்த வெள்ளை ஆடு 2 பார்த்தோம். அது வந்து நம்ம குட்டியில் வாங்கினது அதுதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த தாயாடும் அதோட குட்டி அது வாங்கினேன். அதுக்கு அடுத்து வந்து இந்த செம்மறி ஆடு வந்து இந்த கெடா வாங்கினேன். இது வந்து வளர்த்து நம்ம பக்ரீத்துக்கு வந்து இது அதுக்காக தான் பிளான் பண்ணி வாங்கினது. பக்ரீத்துக்கு வந்து கேட்குறப்ப இதை வந்து அப்படியே செல் பண்ணலாங்கிற மாதிரி. அப்புறம் வந்து இந்த பெண் செம்மறி ஆட்டு குட்டி வந்து நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா, நம்ம தோட்டத்திலே வந்து கொஞ்சம் செம்மறி ஆடும் வந்து ஃப்யூச்சரில் வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த பெண் செம்மறி ஆட்டு குட்டி வாங்கினேன். இப்போ இந்த தாயாடும் குட்டியும் வந்து இங்கே ஒரே இடத்துல இருக்குது. இதோட பேர் என்ன அப்படின்னா, அந்த குட்டி இருக்குல்ல, அந்த குட்டியோட ஃபேஸ் மூஞ்ச பார்த்தோன்னா பேண்டா மாதிரி இருக்கும். பேண்டா எப்படி கருப்பு வெள்ளையும் கலந்துருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதனால் பேண்டான்ட்டு. இப்போ இந்த ஆடும் இந்த குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது 2 சேர்ந்தே வந்து மார்க்கெட்டில் 6000 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. ப்ளஸ் நமக்கு வந்து நல்லா திருப்தியாக இருந்துச்சு. இப்போ எல்லா தோட்டத்துக்காரங்களும் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டம் சண்முகன் அண்ணன் அப்படின்ட்டு அவங்க தோட்டத்தில் வந்து இந்த இடத்துலலாம் கொஞ்சம் நிறையா இதாக இருக்குது, களச்செடியாக நிறையா முளைக்குது அப்படின்ட்டு. அவங்க வந்து எப்படின்னா இதுக்கு மருந்துனா அந்த விஷத்தை போட்டு நச்சை போட்டு மண்ணையும் பாலாக்கிட்டு நம்மளையும் பாலாக்காமல், இப்போ ஆடு வந்து ஒரு நாள் 2 நாள் இந்த இடத்துல கட்டினா போதும், ஃபுல்லாக இருக்கிற புதரெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி நல்லா சாப்பிட்ரும். அதனால் அவர் தோட்டத்தில் வந்து கட்டிக்க சொன்னார். அதனால் நம்ம வந்து இங்கே ஆடை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ ஆடை வந்து மேய்க்கிறப்ப தான் வந்து நமக்கு தெரியும் ஆடு வந்து என்னென்னலாம் சாப்பிடுது அப்படின்ட்டு. அந்த ஏதோ ஒரு இலை சொல்லுவாங்களா, ஆடு தொடா இலையா, அதை தவிர ஆல்மோஸ்ட் எருக்கஞ்செடி அப்புறம் இந்த அரளிப்பூச்செடி எல்லாத்துலேயுமே அது வாய் வச்சு எல்லாமே சாப்பிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க வரத்தீவனங்களை கூட மேயும். அப்புறம் இந்த செம்மறி ஆடோட ரேட்டு பார்ப்போம். இந்த செம்மறி ஆடு வந்து இந்த ஆண் செம்மறி ஆடு இருக்குல்ல, பெருசாக இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, இது வந்து நான் வாங்குறப்போ இந்த குட்டி மாதிரி வாங்கினேன். எப்போ வாங்கினேன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அது பாருங்கள், நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் நல்லா வளர்த்துருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த சைஸ் வித்தியாசமே தெரியுதுல்ல, அது வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பெண் ஆடு வந்து இப்போ 4 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினோம். இதோட ரேட்டுன்னு பார்த்தோன்னா, நான் அந்த பெருசு அந்த ஆண் வந்து 4000க்கு வாங்கினேன். இப்போ இது வந்து 3800க்கு வாங்கினேன். இப்போ பொதுவாக என்ன பண்ணுவோன்னா, இந்த பெரிய ஆடுகளை வந்து ஒரு 4 ஆடுகளை வந்து அந்த கம்பி வச்சு கட்டி போட்டோன்னா அது வந்து ஒரு 15 அடி நீள கயிறில் அது வாட்டுக்கு அந்த இடத்துலையே இருக்கும். வேறு எந்த செடிகளையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. இந்த மாதிரி சின்ன ஆடுகளெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோன்னா அப்படியே ஓப்பனில், இப்போ இதெல்லாம் எதுவுமே கட்டலை, அப்படியே ஓப்பனில் விட்டுருவோம். அது வந்து நல்லா ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்ருக்கும். தீனியும் வந்து அந்த வயிறும் வந்து நல்லா பண்ணு மாதிரி நல்லா வீங்கின மாதிரி ஆயிரும். அந்தளவுக்கு வந்து நல்லா தீனி எடுத்துரும். இதுக்குள்ள இந்த ப்ரௌனும் இன்னொரு ப்ரௌன், இந்த 2 ஆடு எங்கே வாங்கினேன்னா, எங்கள் மாமா வீடு அவங்க வீட்டு தெருவில் ஒருத்தவங்க ஆடை வந்து விற்றாங்க, அவங்ககிட்ட வாங்கினேன். இது வந்து கொஞ்சம் நல்ல ப்ரீடு. இது வந்து 3 குட்டி 4 குட்டி அந்த மாதிரி போடும் இந்த வர்க்கம். அதனால் சரி அதை வாங்குவோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் ரேட் அதிகம்தான். இது வந்து 2 சேர்ந்து ஒரு 9000 ரூபா. இப்போ மார்க்கெட்டுக்கு போனோன்னா ஒரு 7000 ரூபா 7500க்கு வாங்கியிருக்கலாம். இது நம்ம கொஞ்சம் அவங்களே வளர்க்குறாங்க. ப்ளஸ் இதில் ஒரு இது என்னென்னா, இந்த ஆடெல்லாம் வந்து நல்லா தாய்ப்பால் ரொம்ப நாள் குடித்து வளர்ந்தனால நல்லா வெயிட்டு அதிகமாக இருக்கும். அதனால்
சரி 9,000 ரூபானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த 2 ஆடையும் வந்து வாங்கியாச்சு. இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்தில் இருக்க ஆடுகளை பற்றின இதெல்லாம் தகவலை வந்து பார்த்தோம். அப்புறம் அதோட விலையெல்லாம் எப்படி கொடுத்து வாங்கினோம் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவரும் செடிகளை வளர்ப்போம்.